மக்களே, ராணி மாவா கொக்கா தேடி வந்து செல்லக்குட்டிங்க இவ தெரியும், அது இருந்தான்னு தெரியும். வாசலில் முன்னாடி மேலே டெரஸ்லேருந்து கீழே தண்ணி வரும் பார்த்தீங்களா, அப்படியே கழுவி விட்ற தண்ணி எல்லாம் வர்ற இடம் இது. அப்புறம் மேலே பெரிய சப்ஜா பிளான்ட் இருக்குது. அப்புறம் அந்த விதைகள் ஏதோ தவறி வாசலில் முன்னாடி வந்துச்சு. சரி கொஞ்சம் பெருசாகட்டுன்னு விட்டு வச்சுருந்தேன். அதை எடுத்துட்டாங்க. இப்படி ஆளுங்க வாப்பில் மெதுவாக எடுக்க சொன்னேன். நல்லா பரவாயில்ல, வேரோடு எடுத்துகிட்டு இதை நட்டு வச்சோம். கூடவே வந்து இன்றைக்கி நிறைய செடிகள் நட்டு வச்சோம். ஒவ்வொன்றா நம்ம ஒவ்வொரு நாள் பார்க்கலாம், சரிங்களா? இது எல்லாமே வேலூர்லேருந்து வாங்கிட்டு வந்த ரேர் வெரைட்டி ஹெர்பல்ஸு. பிரம்மவழுக்கை, நீர் பிரம்மி, இது ஆல்ரெடி இருக்குது, இருந்தாலும் 2 வாங்கிட்டு வந்தேன். அடுத்து நம்ம எல்லாரோட வீட்லேயும் கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு மூலிகை விஷ்ணுகிராந்தி, ஸ்லெண்டர் டிராஃப்ட் மார்னிங் க்ளோரி. பேருக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ க்ளோரியஸாக இருக்குது பாருங்கள் இதோட பூக்கள். ஆயுர்வேதா, யுனானி இந்த 2 மருத்துவத்துலேயுமே தீராத காய்ச்சல், சளி, இருமல், ஆஸ்துமா, நரம்பு பிரச்சனை, முக்கியமாக ஞாபக சக்திக்கு இதோட இலைகளை கஷாயமாக கொடுக்குறாங்க. ஹாப்பி கார்டன்.